என்னப்பா டிராவிடுன்னு பேர் வச்சுக்கிறியே ஸ்போர்ட்ஸ்ல எதனா சாதிக்கலாம்ல. டேவிடு, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நம்ம ஆளுங்க செஸ்லயும் கபடியிலயும் கோல்டு வச்சுன்னு வந்தா இந்தியன்னு சொல்ற அதே நியூஸ் ஏன் கடலுக்கு போற நம்ம மீனவர்களை இந்தியன்னு சொல்ல மாட்டேன் சொல்லு. ம் நீ சொல்றதும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, அதை விட நீ செஸ்ன்னு சொன்னா ஞாபகம் வருது. உனக்கு செஸ் விளையாட தெரியுமா டிராவிட? நேது விளையாட தெரியுமாவா? நீ கிரவுண்ட்ல வெயிட் பண்ணு,